ரஷ்யாவின் படைகள் கிழக்கு உக்ரைனில் உள்ள நகரங்கள் மீது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் முழுவீச்சில் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். டான்பாஸ் பிராந்தியத்தின் டுனட்ஸ்க், லுஹான்ஸ்க் உள்ளிட்ட பகுதிகளில் ரஷ்ய படைகள் குண்டு மழை பொழிந்து வருகின்றன. இதையடுத்து அப்பகுதியில் உள்ள மக்களை உக்ரைன் ராணுவம் அவசரமாக வெளியேற்றி வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 2000 குழந்தைகள் உள்ளிட்ட 17,000 பேர் அங்கிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய படைகளுக்கு தக்க பதிலடி அளித்து வருவதாகவும் உக்ரைன் ராணுவம் கூறியுள்ளது. ஆனால் தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் ஏராளமான உக்ரைன் வீரர்கள் தங்களிடம் சரணடைந்து வருவதாக ரஷ்யா கூறியுள்ளது. நேற்று மட்டும் சுமார் 750க்கும் மேற்பட்ட உக்ரைன் வீரர்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைந்துள்ளதாக ரஷ்யா கூறுகிறது. அமெரிக்கா கொரோனா வைரஸ் தொற்றிலிருந்து மீளாத நிலையில் அந்நாட்டில் குரங்கு வைரஸ் காய்ச்சல் தொற்று உறுதி செய்யப்பட்டிருப்பது அங்கு பரபரப்பை மேலும் ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் மசாசூட்ஸ் நகரத்தைச் சேர்ந்த நபர் தனது நண்பர்களை சந்திப்பதற்காக ஏப்ரல் இறுதியில் கனடாவிற்கு சென்று மே மாத தொடக்கத்தில் அமெரிக்கா திரும்பினார். அவருக்கு தொடர் காய்ச்சல், உடலில் கொப்புளங்கள் ஏற்பட்டதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் மிக அரிய வகை வைரஸ் தொற்றான குரங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவர் பல்வேறு இடங்களுக்கு சென்றிருப்பதால் வேறு சிலருக்கும் இந்த நோய் பரவியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதையடுத்து குரங்கு காய்ச்சல் பரவாமல் தடுப்பதற்கு அமெரிக்க சுகாதாரத்துறை தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பிரிட்டன், போர்ச்சுகல், ஸ்பெயின் நாடுகளில் குரங்கம்மை தொற்று கண்டறியப்பட்ட நிலையில் அமெரிக்காவுக்கும் பரவியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குரங்கு காய்ச்சல் டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்தும் வைரஸ் குடும்பத்தை சார்ந்தது என்று கூறும் மருத்துவ ஆய்வாளர்கள் கொறித்து உண்ணும் சிறிய வகை விலங்குகள் மூலம் இந்த வைரஸ் மனிதர்களுக்கு பரவுவதாக கூறுகின்றனர். குரங்கு காய்ச்சல் தீவிரமாகும் போது 10 இல் ஒருவருக்கு மரணம் நேரிட வாய்ப்பு உள்ளதாகவும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.